A very happy morning to our esteemed guest of honor, our honorable principal, our director, our very warm and respected teachers, and my dear friends. It is my pleasure to be a moderator for this webinar. I am Jyothilakshmi from 3rd MCA on behalf of our Computer Science Department, Self-Finance, Comrade College. I would like to extend a warm welcome to all of you and also appreciate for actively participating in the webinar. Besides your busy schedule, I hope we all learn a lot in today's webinar. God answers every prayer. When the idea is not right, God says no. When the time has not arrived, God says slow. We have a good plans for ourselves, but God has better plans for us. So I request all of you to invoke the Almighty for that. Now I request all of you to stand for the invocation with prayer song. கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே எல்லை இதாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே. நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய், உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உனை உணரும் அறிவை என்னுள் அருள்வாய். காப்பவனே செய்தொழிலில் ஏற்றம் தருபவனே, எடுத்த செயலில் வெற்றி கொடு, என் ஆற்றல் பெருகிட அருளை கொடு. Now, I would like to invite Ms. Sri Prasanna Devi from 1st MCA to give a welcome speech. Good morning, everyone. Honorable Chief Guest, respected Principal, beloved Professor, and my dear friends, a warm welcome to all of you. On behalf of faculty members and students of our Comrade College, I would like to thank our Chief Guest, Dr. V. Siddhartha Sangam, Assistant Professor of Department of Business Administration, for spending his precious time with us in spite of his busy schedule. I would like to welcome our Principal Sir Dr. D. Nagarajan, our Director Sir Dr. A. M. Rohi Melvi, and Head of Department Sir S. Rajan, who are giving constant support and encouragement for organizing this session. And also I welcome everybody with all my pleasant greeting who are gathered for this wonderful session. Career guidance and interview grooming is a comprehensive development program designed to assist individuals in making and implementing informed educational and occupational choices. This program will help everyone to see a variety of options that will help us through our preferred learning style and be very helpful to find how to develop plans to reach our destination goals. Believe it or not, you are at a great point in your life. You have your whole life in front of you. And now it's a good time to start thinking about your future, to make some future plans. Take time to think about what you like to do, dream and imagine your ideal career. I wish this seminar will provide a unique and great opportunity for all of you. Once again, a very warm welcome to all wonderful people present today. Thank you. Thank you, Sri Prasanna Devi, for your welcome speech. Next, I would like to invite Ms. Ferdinand
from First MCA to introduce our resource person. Good morning, everyone. It's a great pleasure for me to introduce our speaker today, Dr. V. Siddhartha Shankar, Assistant Professor, Department of Business Administration, Faculty of Arts, Annamalai University. He has 16 years of experience in teaching and specialized in human resource management. He published 15 papers in national level and 5 in international level. He is going to enlighten us on career guidance and interview grooming sessions. I request all the students to be attentive and make use of this webinar. Once again, I welcome you, sir, and thank you so much for joining us. Thank you. Hello. We can hear you, sir. Hello, madam. Sir, it is audible, sir. Audible. Okay, fine. So, good morning to all. First of all, I thank you to the principal, director, faculty, and student of this college to give me the great opportunity for the today's program. So the today's program is a career opportunity for young India. This is my title. So first of all, I want to start how to attend the interview and how to preparation for the interview. First of all, I will give some key points to the student. So please note down. Tamil la nadathama english la nadathama hello students prefer tamil sir okay right okay na bilingual la solrana because romba tamil la pomtadu bilingual la solranga onnuga meaning solrana please note down okay epdi resume epdi vandha how to preparation for resume or velai kumbodhu epdi vandha resume vandha epdi ready pandrathu interview ku pombodhu adha nalla or job ku pombodhu epdi resume ready pandrathu abingiradha pathi first or key points or 15 key points I will prepare so I will give the key points first of all or resume vandha start or prepare pombodhu pathinga nariya per pathinga or 3 to 4 pages la pandranga it is not correct way ore or single page adha mattum dhaan resume ready pombu adhu mela vandha padikkiradhukku avanga time irukadhu boring ah so or interview or job ku vandha neenga vandha apply pannumbodhu any big concern or small concern eduva irundhalum paravaala first neenga apply pannumbodhu ore or single page mattum dhaan resume neenga kodukonum first adha pathina include accommodation ella vidha information um adha vandirukum andha single page la neenga ella vidha information neenga koduthunum adutha count matters முக்கியமான விஷயங்களை மட்டும் தான் நீங்க வந்து அத மேட்டர் கொடுக்கணும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய கதைகள் எழுதுவாங்க அதெல்லாம் யாரும் படிக்கிறது டைமேக்கிறது அது இந்த எலக்ட்ரானிக் வேர்ல்ட்ல அது வந்து இட் இஸ் நாட் ரைட் வே சோ நீங்க என்ன அந்த இது கொடுக்கும்போது நீங்க உங்களுடைய மேட்டர் வந்து நீங்க ஸ்ட்ரிங் பண்ணி கரெக்ட்டா என்ன தேவை மேட்டர் மேக்ஸிமம் கவுண்ட் பண்ணணும் என்ன இம்பார்ட்டன்ட் உங்களுடைய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நீங்க எது வந்து ஸ்பெஷலைஸ்டா இருக்கீங்க முக்கியமான
நீங்க அதை மென்ஷன் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு நீங்க என்ன உங்களுக்கு தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியாம இருக்கும். ஸோ அதனால வந்து பயோடேட்டா ரெடி பண்ணும்போது மென்ஷன் த ரெலவெண்ட் கீவேர்ட்ஸ், அடுத்தது மென்ஷன் ஹவ் குட் யூ ஆர் இன் ஸ்பெசிபிக் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். நீங்க வந்து எந்த லாங்குவேஜ்ல வந்து ரொம்ப ஸ்பெசிபிக்கா இருக்கீங்க, ஒரு சிலர் வந்து ஒரு சில ப்ரோக்ராமிங் வந்து ரொம்ப ஜீனியஸா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அதை நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும், ஏன்னா நீங்க அதை மென்ஷன் பண்ணும் போது நீங்க அங்க வேலைக்கு போகும்போது அந்த ஏரியாவோட உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க, அதுல நிறைய குவெஸ்சன்ஸ் கேட்பாங்க, அதுல உங்களுடைய ஸ்கில் நீங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண முடியுது. ஒரு சில வந்து அதெல்லாம் நோட் பண்ணாம அப்படியே கொடுத்துருவாங்க. அதாவது இன்னொருத்தரோட பயோடேட்டா நம்ம காப்பி பண்ணும் பொழுது இன்னொருத்தரோட ரெஸ்யூம் வந்து நம்ம அப்படியே எடுக்கும் போது இதுல சில இந்த மாதிரி சம் ஆஃப் டிஃபிகல்டிஸ் தான் இருக்கு. ஸோ இதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும். அடுத்தது வந்து மோர் கண்டென்ட் லெஸ் ஸ்பேஸ், அதான் முன்னாடி சொன்னது கண்டென்ட் நிறைய இருக்கும் பட் லெஸ் பேஸ் இருக்கும், ஒரு பேர் பக்கத்து மேல போக கூடாது. அடுத்து வந்து ப்ராஜெக்ட்ஸ், நீங்க ஏதாவது பிசிஏலையோ அல்லது நீங்க ஏதாவது எம்சிஏ நீங்க பிசிஏ ஸ்டூடெண்ட் இல்லையா, பிசிஏ ஸ்டூடெண்ட்ல வந்து நீங்க நிறைய நீங்க ஃபைனல் இயர்ல ஒரு ப்ராஜெக்ட் இருக்கீங்க, ஸ்பெசிஃபிக்கா அந்த ப்ராஜெக்டோட என்ன எந்த மாதிரியான ப்ராஜெக்ட் இருக்கீங்க, அது எப்படி வந்து பப்ளிக் யூஸ் ஆகுது, அது எப்படி வந்து நம்ம வந்து கன்சியூமருக்கு ஏதாவது நீங்க கன்சியூமர் பேஸ்டு ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அது எப்படி நீங்க வந்து யூஸ் பண்றீங்க, அந்த ப்ராஜெக்ட் பத்தி எனக்கு ஹைலைட் அதை நீங்க வந்து கண்டிப்பா ப்ரெசென்ட் பண்ணணும். அது ஒரு 3-4 லைன்ஸ் வந்து ரொம்ப வந்து அதாவது கீவேர்ட்ஸ் சொல்லுவாங்க, அந்த கீவேர்ட்ஸ் நீங்க ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து அடிஷனல் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு வேற ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இதை தவிர மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் ஏதாவது இருக்கா, இதை நீங்க கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஸ்கில்ஸ் கொடுத்துருக்கோம், இதை தவிர மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் ஏதாவது இருக்கா, அது மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா யூ ஹேவ் டு ஃபில் இட். அடுத்து டு நாட் ஃபேக், கண்டிப்பா வந்து தப்பான இன்ஃபர்மேஷன் நீங்க கண்டிப்பா கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி தப்பான இன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா அது என்டையர்லி வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்கும். அடுத்தது வந்து டிப்ஸ், உங்களுக்கு எப்படி ஒரு இன்டர்வியூல வந்து நீங்க வந்து எப்படி அட்டன் பண்றது, இது வந்து நான் வந்து இப்போ முன்னாடி பார்த்தது வந்து ஹவ் டு ப்ரிப்பேர் பயர் ஃபார் த ஜாப். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஹேவ் டு சம் டிப்ஸ் ஃபார் யூ. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், starting by preparing especially for the companies you work or sitting for. நீங்க வந்து ஒரு இன்டர்வியூ போறீங்கன்னா எந்த மாதிரியான கம்பெனி இன்டர்வியூ போறீங்க அப்படிங்கறத நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து you have to justify. நீங்க அத ஜஸ்டிஃபை பண்ணனும். நீங்க வந்து ஒரு ஒரு அவங்க வந்து அவங்களுடைய ஒர்க் என்ன, அவங்க என்ன மாதிரியான ஜாப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத முதல்ல ஸ்டடி பண்ணணும், கம்பெனியை வந்து ஸ்டடி பண்ணணும். அந்த இடத்துல போய் இன்டர்வியூ முன்னாடி அந்த கம்பெனியை பத்தியான ப்ரொஃபைல் பயோடேட்டா கையில இருக்கும், அதை பத்தியான தரவு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் இருக்கும். அதான் பாருங்க, ஸ்டார்ட் பை ப்ரிப்பேரிங் ஸ்பெசிபிக்கலி ஃபார் த கம்பெனிஸ் யூ ஆர் சிட்டிங் ஃபார். நீங்க எங்க உட்கார்ந்து இருக்கீங்களோ அந்த கம்பெனியை பத்தியான ஃபுல் டீடைல்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் இருக்கு. Then pick the language of your choice and learn to code all sort of programs using it. இதே தான் முன்னாடி பார்த்தோம்தான், உங்களுக்கு வந்து எதுல வந்து நீங்க வந்து லாங்குவேஜ்ல ஸ்கில்லா இருக்கீங்களோ அதை பத்தியான ஒரு உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். மூணாவது பாயிண்ட், செக் த கிளாஸ் டோர் ரிவ்யூஸ் அபவுட் தி இன்டர்வியூ ப்ராசஸ் ஆஃப் த கம்பெனி. நீங்க வந்து ஏற்கனவே யாராவது கம்பெனி இன்டர்வியூ போயிருப்பாங்க அல்லது அவங்களுடைய இன்டர்வியூ மெத்தட் ஒரு சில நிறைய கம்பெனில நிறைய இன்டர்வியூ ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த இன்டர்வியூஸ் மேனேஜ்மெண்ட்ல அது ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு ஏரியா, இன்டர்வியூஸ் ஹவ் டு அட்டெண்ட் இன்டர்வியூ இருக்கும். அது இன்டர்வியூ மெத்தட் நிறைய இருக்கும், ஒரு சில குரூப் இன்டர்வியூ இருக்கும், செல்ஃப் அதாவது இண்டிவிஜுவல் இன்டர்வியூ இருக்கும், அல்லது டிஸ்கஷன் இருக்கும், இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூ மெத்தட் இருக்கும். ஸோ எந்த மாதிரியான இன்டர்வியூ வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி வந்து அவங்களோட ரிவ்யூஸ் என்ன, கிளாஸ் டோர் ரிவ்யூஸ் என்ன இருக்கு அப்படிங்கறத நீங்க வந்து பிஃபோர் யூ அட்டெண்டிங் தி இன்டர்வியூ யூ ஹட் டு ப்ரிபேர். நாலாவது பாயிண்ட், கூகுள் ஃபார் பாஸ்ட் பிளேஸ்மெண்ட் பேப்பர்ஸ் ஆஃப் த கம்பெனி யூ வில் பி கெட்டிங் ஃபார் தி நெக்ஸ்ட். அதாவது நீங்க என்ன பண்ணா, ஏற்கனவே நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும், ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் விப்ரோ விப்ரோ எடுத்துங்க, அதாவது டிசிஎஸ் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் அதை முன்னாடி நிறைய நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய லாட் ஆஃப் இன்டர்வியூ மெத்தட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா எப்படி இதுக்கு முன்னாடி அவங்க இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூ பண்ணுறது ரிவ்யூஸ்லாம் நிறையா இருக்கும், நீங்கள் அதை எல்லாம் நீங்கள் நிறைய சர்ச் பண்ணணும், இல்லைன்னா சும்மா நம்ம உட்கார முடியாது. அடுத்தது நீங்கள் வந்து டேட்டா ஸ்ட்ரக்சர் அல்கிரிதம்ஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஆர் தி சப்ஜெக்ட் மோஸ்ட் இன்டர்வியூ ஃபோக்கஸ் ஆகும். இதெல்லாம் தான் நம்ம இன்டர்வியூவில் வந்து உங்களுக்கு மெயினாக உங்களுக்கு ஃபோக்கஸிங் பாயிண்ட் என்னவா இருக்குன்னா டேட்டா ஸ்ட்ரக்சர் இருக்கும், அல்கிரிதம்ஸ் இருக்கும், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இதுதான் வந்து மெயினாக உங்களுக்கு வந்து. ஹலோ, தென்
We can hear you, sir. கேக்குறீங்களா? ஒரு நிமிஷம் இதோ ரைட் ரைட் நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் பாயிண்ட், டு நாட் பீ லேட் ஃபார் யுவர் இன்டர்வியூ. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்டர்வியூ 10 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்கன்னா 11 மணிக்கு போவாங்க. ஸோ இட் இஸ் நாட் ரைட் வே. ஸோ வந்து அட்டன் பண்ற இன்டர்வியூ வந்து உங்களுக்கு உங்களுக்கான ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க. ஒரு 10 to 11 அப்படின்னா யூ ஹேவ் டு அரைவல் பிஃபோர் 10 o'clock ஆர் 9:45, 9:30 யூ ஹேவ் டு அரைவல். நீங்க போய் சேர்ந்துடணும் தரத்துக்கு. ஒரு சிலர் வந்து லேட்டா போவாங்க, ரொம்ப கேர்லெஸா இருப்பாங்க. So it should be avoided. Do not be late for your interview round. Atta confident. Romba important idha. Romba unga oru sila vandha complex irukum. Shy a irukanga. Inferiority complex. So it should be avoided. Eppoyume vandha look confident. Always look confident a irukum. Vandha oru neenga vandha maina na ungalku classroom atmosphere la na ungalku solradha enna, unga college seminar conduct pannuvanga definitely. ஒரு 5 to 10 minutes உங்களை பேசுவாங்க உள்ள, அல்லது ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு லெக்சர் கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க வந்து உங்களுக்கு வெதர் யூ நோ ஆர் அன்னோன் அதை பத்தி நீங்க வந்து கவலையே கூடாது. இந்த 5 to 10 minutes வந்து டெஃபினட்டா நீங்க வந்து வீட்டில் ஒரு இதில் கண்ணாடி நின்று நல்ல ஒரு 5 to 10 minutes ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போய் அந்த 5 to 10 minutes செமினார் கொடுத்து கத்தவங்க இதை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. திஸ் இஸ் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. நாங்க எங்க ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லிட்டே இருக்கிறதா எப்பயுமே சொல்லுவோம். அது வந்து என்னன்னா, உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே எல்லா மட்டும் தெரியும், பட் அந்த ஸ்டேஜ் ஃபியர் வந்து கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் எனக்கே தெரியுது ஆரம்பத்தில். ஸோ ஸ்டேஜ் ஃபியர் அவாய்ட் பண்ணணும்னா ப்ராக்டிஸ் இஸ் பாசிபிள். ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நமக்கு வந்து இந்த ஸ்டேஜ் பேசி ரொம்ப போகும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இங்கிலீஷ்ல பேசுறது வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. நீங்க இங்கிலீஷ் வந்து ஒரு லாங்குவேஜ் தான், இட் இஸ் எ இட்ஸ் நாட் எ நாலேஜ். அது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கிலீஷ்ங்கிறது ஒரு மொழி, தமிழ் எப்படி ஒரு மொழி, அதே மாதிரி இங்கிலீஷும் ஒரு மொழி தான். அதை பார்த்து நம்ம நிறைய பேர் பயந்துடும். அதே மாதிரி இங்கிலீஷ் பேசுறதுன்னு அறிவாளி நினைக்கிறாங்க. அது மட்டும் இங்கிலீஷ் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு லாங்குவேஜ் தான். இது இது வந்து இட் இஸ் நாட் எ நாலேஜ். அதை முதல்ல நீங்க வந்து யூ மஸ்ட் அப்சர்வ். அதனால நீங்க வந்து கிளாஸ் ரூம் அட்மாஸ்பியர்ல தயவு செய்து நீங்க வந்து 5 to 10 minutes வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு செமினார் எடுக்கிறதுக்கு எந்த விதத்திலும் தயக்கப்படாது. இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். லுக் கான்ஃபிடன்ட். அடுத்தது டு நாட் ஸ்பீக் லைக். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இல்லாத கேரக்டர் இல்லாத விஷயத்த வந்து நீங்க வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிகமா தன்னை மிகப்பிடித்து சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து டெஃபர்டா இருந்தாலும் ஏதாவது ஒரு இதுல மாட்டிக்கணும். ஸோ நீங்க வந்து இந்த செஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ செஷன்லயோ அல்லது உங்களுக்கு வந்து ஒரு இன்டராக்ட் குரூப் இன்டர்வியூலயோ பாத்தீங்கன்னா யூ பிளீஸ் டோன்ட் ஸ்பீக் லைக். Do not speak like. Very important. Atta, keep your calm. Do not lose focus. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ போவாங்க. போனவங்க என்ன செய்வாங்கன்னா ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க, நடந்து போவாங்க. ஃபோக்கஸ்னா அங்க குறுக்க முறுக்க நடக்கிறது, மத்தவங்க பேசுறது, ஜோக் அடிக்கிறது, இன்டர்வியூல அதெல்லாம் செய்யவே போகுது. நீங்க உங்களை ஃபோக்கஸ்டா காமிக்கிறது, காமா இருக்கணும், ரொம்ப காமா இருக்கணும். காமா இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த அந்த உங்களுடைய இது வந்து இமேஜ் வந்து நல்லா பாதுகாக்கணும். இல்லைன்னா நீங்க ரொம்ப சத்தம் பண்ணிட்டு அந்த மாதிரி குறுக்கம் குறுக்கம் போயிட்டு காலாம வரிகிட்டு ஒரு மாதிரி கேரக்டர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேரக்டர் டிஃபைன்ஸ் யூ. உங்களை கேரக்டர் தான் டிஃபைன் பண்ணணும். ஸோ இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். கீப் யுவர் காம். டு நாட் லூஸ் ஃபோக்கஸ். ரொம்ப இம்பார்ட்டன்ட். தென் ஃபர்ஸ்ட் தென் நெக்ஸ்ட் பாயிண்ட், ரீட் த அபவுட் அஸ் பேஜ் ஆன் த கம்பெனி வெப்சைட். நீங்க ஒவ்வொரு கம்பெனிலையும் பாத்தீங்கன்னா அபவுட் அஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விப்ரோன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா ஒரு இதுல வந்து அபவுட் அஸ் கொடுத்துருப்பாங்க. முதல்ல வந்து நம்ம வந்து கம்பெனியோட கம்ப்ளீட் ப்ரொஃபைல படிக்கணும். அது உங்களுக்கு ஈஸி தான். அவங்க என்ன ஒர்க் பண்றாங்க, என்ன டிசைன் பண்றாங்க, என்ன ப்ரோக்ராமிங் பண்றாங்க, எங்கெங்கெல்லாம் கம்பெனி இருக்கு, எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க, அவங்களுடைய சேலரி டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எப்ப ஸ்டார்ட் பண்ணது, யார் ஓனர், எல்லா டீடைல்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல இருந்து உங்களுக்கு சில கேள்விகள் வரலாம். அல்லது உங்களுக்கே கூட அந்த கம்பெனியை பத்தி தெரிஞ்சாதான் நீங்க இப்ப ஒர்க் பண்ண முடியும். அவங்க என்ன மாதிரியா ஒர்க் பண்றாங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா நீங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரீட் த அபவுட் அஸ் பேஜ் ஆன் த கம்பெனி வெப்சைட். இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். தென் டு நாட் கெட் டிமோட்டிவேட்டட். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து நம்ம டிமோட்டிவேட் மோட்டிவேஷன்ல டிமோட்டிவேட்டட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்ரி ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன்ல டிமோட்டிவேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண விஷயத்துக்கு கூட டிமோட்டிவேட் ஆகும். அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஆல்வேஸ் டிஸ்ட்ரெஸ் ஆகும். நீங்க வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ஃப்ரீ பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா யூ ஹேவ் டு டெவலப் யுவர் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்.
இப்போ வந்து யாருக்குலாம் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கோ அவங்களுக்குலாம் ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் மீன் வந்து என்ன பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பரீட்சை இருக்கு, பரீட்சையில வந்து இப்ப நீங்க வந்து 3 இயர்ஸ் நீங்க வந்து பிசிஏ 3 இயர்ஸ், இப்ப 2 வருஷத்துல உங்களுக்கு ஒரு 58% தான் இருக்கு. தேர்ட் இயர்ல வந்து நீங்க வந்து 63-64% எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பைல் தான் பார்க்கும்போது 64% வரும். சோ திஸ் இஸ் தி ஃபர்ஸ்ட் கிளாஸ். சோ அப்படி நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக பாத்தீங்கன்னா 58% ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தா நீங்க மத்த எந்த ஒர்க்கும் கண்டிப்பா செய்ய முடியாது. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பேரு. எப்படி வந்து கோப் அப் பண்றது, ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி, ஹவு டு கோப் அப் தி ஸ்ட்ரெஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி வந்து அதை கோப் அப் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு டிசைன் தி ஃப்ரேம் ஒர்க், நம்ம ஒரு ஃப்ரேம் ஒர்க் டிசைன் பண்ணணும். எப்படி வந்து நம்ம இதுல இருந்து அந்த லெவலுக்கு போறது, 63-64% எப்படி இருக்கிறது, அதுக்கு என்னன்னா வாட் இஸ் தி வே, அதுதான் நீங்க டிசைன் பண்ணுவேன் தவிர நம்ம அதை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க சிலர்லாம். ஒரு சின்ன ஒரு விஷயத்துல கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்பாங்க. சோ டீமோட்டிவேட்டட் வந்து ரொம்ப டேஞ்சர். நாட் ஓன்லி ஃபார் எஜுகேஷன், நாட் ஓன்லி ஃபார் இன்டர்வியூ, என்டையர் லைஃப் நீங்க டீமோட்டிவேட்டட் ஆகவே கூடாது எந்த இடத்துலயும். ஆல்வேஸ் பீ கான்ஃபிடென்ட், ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து டீமோட்டிவேட் ஆகாம இருந்தது, தென் பி வெரி ப்ரிப்பேர்ட் ரிகார்டிங் தி சப்ஜெக்ட்ஸ் ஆஃப் யுவர் இன்ட்ரெஸ்ட். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசிஏல ஒரு செமஸ்டருக்கு ஒரு ஒரு இயர் வந்து 12 பேப்பர்ஸ் அல்லது 10 பேப்பர்ஸ் வரலாம். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு 10-15-30 பேப்பர்ஸ் படிக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரியல உங்களுக்கு எவ்வளவு இருக்காங்க, உங்க யூனிவர்சிட்டி எவ்வளவு வச்சிருக்காங்க. ஸோ 30 பேப்பர்ஸ் வச்சுக்கோங்க 3 இயர்ஸ். இப்போ 3 இயர்ஸ்ல 30 பேப்பர்ஸ்னா இதுல லாங்குவேஜ் எல்லாம் விட்டுட்டா சப்ஜெக்ட் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரு சில ஏரியால நல்ல கல்வெஸ்டர் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு பிளஸ் டூ லெவல்ல இருக்கோமே, பிசிக்ஸ் இருக்கு, கெமிஸ்ட்ரி இருக்கு, பயாலஜி இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கும், இதனால வந்து சப்ஜெக்ட்ஸ். இதுல ஒரு சிலர் வந்து மேக்ஸ் நல்லா பண்ணுவாங்க, ஒரு சிலர் கெமிஸ்ட்ரி நல்லா பண்ணுவாங்க, ஒரு சிலர் பிசிக்ஸ் நல்லா பண்ணுவாங்க. ஸோ நீங்க எந்த ஏரியாவில் ஸ்பெஷலைஸ்டா இருக்கீங்களோ அதுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் யுவர் பிசிஏ, இப்போ பிசிஏ முடிவு நீங்க எல்லாம் படிச்சோம், பட் ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் பிசிஆர் எம்சிஏ நம்ம எதுல ஸ்பெஷலைஸா இருக்கோமோ அதுல பண்ணுவோம். அதுதான் என்ன பண்ணுவோம்னா தீசிஸ்ல பிஹெச்டில என்ன பண்ணுவோம்னா மைக்ரோ டு மேக்ரோன்னு சொல்லுவோம். ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டு அது மேக்ரோ லெவல்ல திங்க் பண்றது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலதான் ரிசர்ச்சே போறோம். மேக்ஸிமம் ரிசர்ச் கம்ஸ் ஃப்ரம் மைக்ரோ டு மேக்ரோன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சின்ன ஒரு ஏரியால இருந்து பெருசு பண்றது. அதனால நீங்க எதுல வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ரொம்ப நீங்க வெல்வெர்ஸ்டா இருக்கீங்களோ அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா யூ ஹேவ் டு டெவலப். அதுல வந்து நீங்க வந்து மேக்ரோ லெவலுக்கு நீங்க போகலாம். திஸ் இஸ் எ வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், பி வெரி ப்ரிபேர்ட் ரிகார்டிங் தி சப்ஜெக்ட்ஸ் ஆஃப் யுவர் இன்ட்ரெஸ்ட். தென் நீங்க வந்து ஒரு காலேஜ் ஒரு இன்டர்வியூ போறீங்க, நீங்க போகும்போது டு பிரிங் 2-3 காப்பீஸ் ஆஃப் யுவர் ரெஸ்யூம். நீங்க வந்து 3-4 காப்பி நீங்க எடுத்துட்டு போகணும். ஏன்னா வந்து சப்போஸ் வந்து அங்கேயும் கொடுக்குற ஒரு காப்பி கேட்பாங்க, அங்கே உள்ள கேட்பாங்க, அல்லது உங்களுக்கு அங்கே உங்களுக்கு எதை மிஸ் ஆயிடுச்சு, அல்லது ஏதாவது ஒரு அங்கே ரெண்டு காப்பி கொடுங்கன்னு சொல்லி அங்கே போய்ட்டு ஜெராக்ஸ் இருக்கிறது வெளியில் போகிறேன் அங்கே போகிறேன் போகக்கூடாது. ஸோ இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டு பிரிங் 2-3 காப்பீஸ் ஆஃப் யுவர் ரெஸ்யூம். தென் ஆஸ்க் ஃபார் தட் ஃபீட்பேக். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பெரிய ரெப்யூட்டட் கன்சர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீட்பேக் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் யுவர் இன்டர்வியூ தே வில் கிவ் ஃபீட்பேக் ஃபார் யூ. கண்டிப்பா நீங்க அட்டன் பண்ணீங்க, இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் எல்லாம் பண்ணீங்க, உங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருந்தது, உங்க பர்சனாலிட்டி ஸ்கில்ஸ் எப்படி இருந்தது, எப்படி பத்திலாம் உங்களுக்கு மார்க் கொடுக்கும். அவங்க ஒரு சில வச்சிருப்பாங்க, ஒரு உங்க 50-100 மார்க் கொடுத்துருவாங்க. ஒரு பேனல் ஒரு 3-4 மெம்பர்ஸ் உட்காந்துருப்பாங்க பேனல். அந்த பேனல்ல உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒரு ஒரு 10 செலக்டிவ் ஆட்டிடியூட் டெஸ்ட் மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல உங்களுக்கு பர்சனாலிட்டி என்ன இருக்கு, லாங்குவேஜ் எப்படி இருக்கு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எப்படி இருக்கு, அடிஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு, இப்படி ஒரு 10 விஷயத்த அவங்க வந்து நோட் பண்ணுவாங்க. அதுக்கு மார்க் 5 மார்க்ஸ், ஈச் 5 மார்க்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதுல நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க, இதுல யார் டாப்ல வரும் அவங்க தான் செலக்ட் பண்ண போறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு முன்னாடி டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்கும், இது இன்டர்வியூ தான் நம்ம பார்த்துட்டு இருக்குது. ஸோ ஆஸ்க் ஃபார் த ஃபீட்பேக். இஃப் நாட் செலக்டட், செலக்டட் தான் நீங்க யூனியன் உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு ஃபீட்பேக் விஷயம் தேவையில்லை. இஃப் யூ ஆர் நாட் செலக்டட் நாட் டெஃபினெட்லி யூ வில் கெட் என்னன்னா அடுத்த தரப்போது
Do not dress casually. Dress வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல் பாதி ஆடைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி dress வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்டர்வியூக்கு இன்னும் சில dress codes-லாம் இருக்கு. சோ நீங்க இன்டர்வியூக்கு போகும்போது நல்ல dress code தான் போகணும். ஒரு சில வந்து கட்டிங் கூட பண்ணாம முடியலாம் அப்படியே பின்னாடி நிறைய கட்டிங் இருக்கு. அந்த மாதிரி கட்டிங் பண்ணி போய் இவங்க பார்த்தாலே உங்க மேல ஒரு இமேஜ் பண்ணுவாங்க. அவங்க இன்டர்வியூ பண்றவங்களுக்கு உங்களுக்கு பார்த்தோடனே சரி பையன் வந்து லுக் லுக் வேற இருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோட இமேஜ் வருது. ட்ரெஸ் வந்து அதே மாதிரி நல்ல கேஷுவல் ட்ரெஸ் போட்டு போகணும். எங்கெங்கயோ ஒரு மாதிரி பட்டியெல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் நாளைக்கு தையல் போட்டு பேண்ட் நாளாக பிரிச்சு வந்துடுறாங்க கீழே ஜீன்ஸ் எல்லாம். சோ இட் இஸ் நாட் ரைட் வே. அந்த மாதிரி நீங்க போட்டு போனியா ஃபர்ஸ்ட் போகும் எடுத்தோம்னா நம்ம இன்டர்வியூ எல்லாம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் அதை பார்த்தோன்னே இருந்துருவாங்க. அடுத்தது ரைட் அபவுட் யுவர் ப்ராஜெக்ட். அங்க இன்டர்வியூ செஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஜெக்டை பத்தி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து உங்க ப்ராஜெக்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. அந்த ப்ராஜெக்டை பத்தி எழுத சொல்லுவாங்க. நீங்க என்ன வந்து பிசிஏ வேணுங்கிறது அதுதான் வந்து இப்ப நீங்க வந்து ப்ராஜெக்ட் பண்ணும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நான் வந்து நிறைய பேருக்கு கைட் பண்றேன். என்னுடைய பிஹெச்டி நான் பதினஞ்சு பேருக்கு கைட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த தீசிஸ் ரைட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா தப்பு நிறைய நடக்கும் அப்படின்னா ஓப்பனா சொல்லணும்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு ப்ராஜெக்ட ரெடி பண்ணி ஏதாவது காசு வச்சு கொடுத்து வாங்குறது இட் இஸ் 100% அட்வான்ஸ். அந்த மாதிரி செய்யவே கூடாது. இது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க தீசிஸ்ல வந்து உங்க கைட நல்ல ஒவ்வொரு ஏரியாவ கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க தீசிஸ் பண்ணணும். தீசிஸ் வந்து தப்போ ரைட்டர் ரொம்ப ஹார்ட் ஒர்க்னு நீங்களா ரைட் பண்ணணும். நீங்களா எழுதணும். நீங்களா ப்ரோக்ராமிங் நீங்களா எழுதணும். அப்பதான் வந்து இட் இஸ் ரைட் வே. நீங்க வந்து ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணுவாங்க. கடையில இருந்து 1000-4000 ப்ராஜெக்ட்ஸ் ரெடியா இருக்கு. எல்லா கம்ப்யூட்டர்ஸ்லயும் செஞ்சு கொடுக்குறாங்க. இட் இஸ் நாட் ரைட். செஞ்சா மிகப்பெரிய தப்பு. அது உங்களுக்கு கேரியர் பாதிச்சு. நீங்க 3 வருஷம் படிக்கிறது பெஸ்ட். அதனால நீங்க வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து செய்யும்போது அதுதான் உங்களுடைய டோட்டல் 3 வருஷத்துக்கான. இப்போ நீங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா தியரட்டிக்கல்ல கிட்டத்தட்ட 70% வந்து நம்ம தியரி படிக்கணும். 70-80% கூகுள் பிச்சைக்கு வந்து இங்க சொல்லும் போது அதான் சொன்னாரு. இங்க நம்ம மெட்ராஸ் ஐஐடி மெட்ராஸ் ஐஐடியில் வந்து கான்ஃபரன்ஸ் நடந்தப்போ பேசும்போது என்ன சொன்னார்னா அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா 30% தான் இது பண்ணுவாங்க. அதாவது தியரிட்டிக்கல் கத்துக்கோங்க. மீதி 70% வந்து பிராக்டிக்கல் ஓரியன்டா இருக்கு. பட் இந்தியா பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா 70% தியரி 30% ப்ராக்டிக்கல். அதனாலதான் நமக்கு வந்து சப்ஜெக்ட்ல நிறைய விஷயம் புரியாமல் போடுது. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா மேக்சிமம் ப்ராக்டிக்கல் ஓரியன்டா தான் நீங்க டெக்னிக்கல் ஸ்டூடெண்ட் வேறு டெக்னிக்கல் ஸ்டூடெண்ட் நீங்க ப்ராக்டிக்கல் ஓரியன்டா தான் எல்லாத்தையும் கற்றுக்கணும். அப்பதான் நீங்க வந்து சைன் பண்ண முடியும். நீங்க இப்போ முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூல போது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் கேட்பாங்க. ஒரு 90% இருக்கு அப்படின்னா நீங்க 90% இருக்கிறவங்க நல்லா சொல்றேன் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உங்க மார்க்ல தூக்கி ஒரு பக்கம் தூக்கி அந்த வச்சிருவாங்க. உங்களுக்கு அது எந்த விதத்துலயுமே யூஸ் ஆகாது. 60 மேல நல்லா போகும். ஆனா நீங்க எதெல்லாம் டெவலப் பண்ணணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய ஓன் ஸ்கில் அந்த கம்பெனிக்கு என்ன தேவையோ ப்ரோக்ராமிங் இதுதான் ப்ராக்டிக்கல் ஓரியன்டா நீங்க எவ்வளவு கத்துக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நல்லா விலை கொடுக்கும். தியரி படிச்சுட்டு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நல்ல மெமரி கெப்பாசிட்டி இருக்கும். நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராக்டிக்கல் பார்த்தீங்கன்னா செய்ய தெரியாது. சோ இப்ப வந்து அதெல்லாம் எதுவுமே வேலை கிடையாது. நீங்க வந்து 60% மேல தான் போகும். அது அதுதான் ஏன்னா அதுக்கு மேல பெருசா படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ப்ராக்டிக்கல் ஓரியன்டா நீங்க எல்லா சப்ஜெக்ட்லயும் ப்ராக்டிக்கல் ஓரியன்டா உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடணும். எதையும் புரிஞ்சுட்டு படிக்கணும். அப்படியே படிச்சுட்டு வார்ம் அப் பண்ண கூடாது. அதெல்லாம் கூட எதுவுமே யூஸ் கிடையாது. அதை நீங்க எந்த இன்டர்வியூலுமே கூட நீங்க வந்து செலக்ட் ஆக மாட்டீங்க. ஸோ வெரி இம்பார்ட்டன்ட். நான் என்ன சொல்றேன்னா ப்ராக்டிக்கல் ஓரியன்டா மிக டு டெவலப் ப்ராக்டிக்கல் ஓரியன்டட். அதர்வைஸ் வந்து யூ கான்ட் சர்வைவ் இன் தி ஃபீல்ட். தென் பீ டு தி பாயிண்ட். டு நாட் டேக் டூ மச். ஒரு சிலர் வந்து ஒரு கேள்வி கேட்டா 10 ஆன்சர் சொல்லுவாங்க. இட் இஸ் நாட் ரைட் வே. ஒரே அவங்க என்ன கேட்கறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கீ ஆன்சர்ஸ் கொடுக்கணும். ஒரே ஒரு பதில்னாலும் நீங்க கொடுக்குற பதில் வந்து அந்த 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 க்வெஸ்சனுக்கு ஆன்சர் ஆன்சரபுளா இருக்கும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்சர் ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கும் அவங்க சொல்ற பதிலுக்கு எந்த சம்பந்தமும் இருக்காது. வேற ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க. ஸோ இட் இஸ் நாட் ரைட் வே. நீங்க வந்து பதில் கொடுக்கும் போது கீ பாயிண்ட் கொடுக்கணும். பீ டு தி பாயிண்ட். டு நாட் டேக் டூ மச். நிறைய பேசுறது
அவங்க என்ன என்ன கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த 5 மினிட்ஸ் வந்து நீங்க எப்படி யூட்டிலைஸ் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹவ் டு யூட்டிலைஸ் தி டைம் ப்ரீசியஸ்லி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது ப்ரிப்பேர் டிஃபரண்ட் ரெசிப்ஸ் ஃபார் டிஃபரண்ட் ஃபைல்ஸ். அதாவது ஒரு சில என்ன பண்ணுவோம்னா, இப்போ வந்து வாதர் வேலைக்கு போகணும்னு ஒரு டீச்சர் வேலைக்கு போகணும்னு ஒரு அப்ளிகேஷன் வச்சிருப்பாங்க. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க, டீச்சர் வேலைக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு ரெசியூம் வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு போறதுக்கு ஒரு அப்ளை பண்றது வச்சிருப்பாங்க. ஆனா அவர் என்ன பண்ணுவார்னா, டீச்சர் டீச்சர் போஸ்டிங்க்கும் அதே ரெசியூம் அனுப்புவார், அந்த கம்பெனி கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு அதே ரெசியூம் அனுப்புவார். இட் இஸ் நாட் ரைட் வே. நீங்க எந்த கம்பெனிக்கு போறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ரெசியூம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும். அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ரெசியூம் தான் வந்து ஏற்கனவே ரெசியூம் நீங்க போய் கலபரேட் பண்ணி ரெசியூம் கொடுக்கிறது வந்து 100% பேஸ். உங்க ரெசியூம் பார்த்தாலே சொல்லிடுவாங்க நீங்க வந்து வெதர் வந்து ஃபிட் ஆர் நாட் அப்படிங்கறத. ரெசியூம் பார்த்தா தெரியும். ஒன்னும் பெருசாலாம் நீங்க உங்களுக்கு வந்து உங்களை பார்க்கணும், உங்களை உங்கள்கிட்ட இன்டர்வியூ பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. உங்க ரெசியூம் எடுத்து கையில வச்சாலே உங்களுக்கு தெரியும் நீங்க அவங்க அப்ளை பண்ண போஸ்டுக்கு அந்த ரெசியூம் சூட்டபிளா இருக்கா, அது வந்து இட் இஸ் வெதர் இட் இஸ் சாஃப்ட் ஆர் நாட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து ப்ரிப்பேர் டிஃபரெண்ட் ரெசியூம்ஸ் ஃபார் டிஃபரெண்ட் ப்ரொஃபைல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது டெலிஃபோனிக் இன்டர்வியூக்கெல்லாம் நிறைய வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து யூஎஸ்ல கம்பெனி இருக்கும் அல்லது கனடாவில் கம்பெனி இருக்கும். இப்போ இப்போ டெலிஃபோனிக் இன்டர்வியூ வந்து ரொம்ப மோஸ்ட் ஃபெமிலியர். அதுக்கு இட் இஸ் டெலிஃபோனிக் இன்டர்வியூ ஃபிக்ஸ் த டூரிங் விச் யூ கேன் கிவ் யுவர் பெஸ்ட். அதாவது டெலிஃபோனிக் இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து நம்ம பேசி வச்சு நம்ம காமிக்க முடியாது, ஒன்லி நம்ம லாங்குவேஜ் அண்ட் வே ஆஃப் ஸ்பீச் அண்ட் வே ஆஃப் டெலிவரி ஆன்சர் இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம வந்து நம்ம டைரக்ட் இன்டர்வியூல வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் உட்கார்றதுக்கும் டெலிஃபோனிக் இன்டர்வியூல உட்கார்றதுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட கிளாஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வெபினார்ல உங்களை கண்டக்ட் பண்றதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. உங்களை யாருமே கனெக்ட் பண்ணி உங்க ஃபேஸியல் எக்ஸ்பிரஸ் இருக்காது, புரியுதா எனக்கு தெரியாது. உங்களுக்கு நீங்க ஏதாவது என்ன கொஸ்டின் பண்ணுவாலும் ஏதாவது ஒரு டவுட் நான் உங்களுக்கு இன்ட்ராக்ட் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கும். ஸோ இது இது அந்த மாதிரி தான் இது. அந்த மாதிரி நீங்க வந்து அங்க உட்காந்துட்டு நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா, நீங்க வெரி இம்பார்ட்டன்ட், நீங்க வந்து ரொம்ப உங்களுடைய ஸ்பீச் வந்து ரொம்ப வந்து ரிலவெண்டா இருக்கணும். அதே சமயத்துல வந்து கிளாரிட்டி இருக்கணும். நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப லாங்கா பேசக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, ரொம்ப ஒரு பேனிக்கா இருக்கும் நம்ம பேசும்போது பேனிக். இதெல்லாம் வந்து ஒரே நல்ல கத்துக்க முடியாது. உங்களுக்கு காலேஜ்ல இதை கத்து கொடுக்கும், நம்ம இங்கதான் கத்துக்கணும் நிறைய விஷயத்தை. நம்ம கத்துக்கிறது வந்து இங்கதான் வந்து நமக்கு இந்த காலேஜ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அங்கதான் நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு ஏரியா சொல்லியிருக்கேன். ஒண்ணு வந்து ஹவு டு ப்ரிப்பேர் ரெசியூம் ஃபார் தி இன்டர்வியூ ஜாப். அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூல நம்ம எந்த மாதிரியான பர்சனாலிட்டி பண்ணணும், எந்த மாதிரியான இன்டர்வியூக்கு போகும்போது எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி நம்ம ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டா இது இருந்திருக்கு.
இது வந்து கேரியர் ப்ராஸ்பெக்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா டேட்டா சயின்டிஸ்ட் ஹஸ் இன்கிரீஸ் பை 40% சின்ஸ் 2019 இந்தியா ஆல்சோ ஹஸ் செகண்ட் ஹையஸ்ட் டிமாண்ட் தி வேர்ல்ட் ஃபார் டேட்டா சயின்ஸ் ப்ரொஃபஷனல் மோர் தென் 50,000 பொசிஷன்ஸ் 50,000 போஸ்ட் மேல வேகன்சி இருக்குன்னு சொல்றாங்க எதுல இதுக்கு டேட்டா சயின்டிஸ்ட்ல இதுக்கு வந்து ஒன்லி எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா BCS தான் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இதுக்கு நீங்க சேலரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 to 2 lakhs per annum நீங்க இதுக்கு என்ன மாதிரி நீங்க வந்து நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும் டேட்டா சயின்டிஸ்டுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு தேவை நீங்க எந்த மாதிரி ஸ்கில்ல நீங்க டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நெக்ஸ்ட் ஸ்லைட் பண்ணு இங்க எவ்வளவு சேலரி நமக்கு இந்தியால கிடைக்கும் டேட்டா சயின்டிஸ்ட் சேலரி 7 lakhs என்ட்ரி லெவல்ல பாத்தீங்கன்னா என்ட்ரி லெவல்ல 5 lakhs கிடைக்குது லெஸ் தென் 1 year ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் 1 year ஒரு வருஷம் கம்மியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு 5 lakhs அப்படின்னா மாசம் நீங்க பாத்தீங்க ஒரு 40,000 கிட்டத்தட்ட கிடைக்கும் ஏர்லி லெவல் டேட்டா சயின்டிஸ்ட் வித் 1 to 4 years experience இருந்ததுன்னா you may get 6 lakhs rupees per annum. So this is very grooming area in the data scientist. So you have to give concentration for data scientist. Then next slide. உங்களுக்கு இண்டஸ்ட்ரி க்ரோவிங் 33.5% per year in India. இதுல வந்து க்ரோத்திங் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 33.5% வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கு. இதுல என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா எக்ஸ்பர்ட் டிஜிட்டிங் மேனேஜர் இந்த யூஎக்ஸ் டிசைனர் எக்ஸெட்ரா போகும் நீங்க இதுல என்ன லேர்ன் பண்றீங்க வாட் யூ லேர்ன் வாட் யூ வில் லேர்ன் அப்படின்னா சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் then content marketing, marketing analysis, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் இதுல இருக்க சப்ஜெக்ட்ஸ் நீங்க வந்து கண்டென்ட் டெவலப் நெக்ஸ்ட் ஸ்லைட் சோ இதுல ரேஞ்ச் இதுல பாத்தீங்கன்னா பே ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் ஃபார் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேனேஜர் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு எவ்வளவு சேலரி கிடைக்கும்னு ஒரு கிராஃபிக் ஸ்டாட்டிஸ்டிக்கலாவே கொடுத்துருக்காங்க இத பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு சேலரி வாங்கிட்டு இருக்காங்க இப்போ அப்படிங்கிறது நெக்ஸ்ட் பாயிண்ட் சோ அடுத்து ப்ராடக்ட் மேனேஜர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட்ன்றது இப்போ நீங்க இதுல இந்த ப்ராடக்ட் மேனேஜர் ஆர் எக்ஸ்பர்ட்ஸ் ஆன் தி வேரியஸ் ஸ்டேஜ் ஆஃப் ப்ராடக்ட் டெவலப்மென்ட் அலாங் வித் இட்ஸ் ப்ரமோஷன் தே ஹெல்ப் கம்பெனிஸ் இன் ஃபைண்டிங் கிரியேட்டிங் ரிலீசிங் தி ப்ராடக்ட்ஸ் அகார்டிங் டு தி நீட் ஆஃப் தி கஸ்டமர் இந்த ப்ராடக்ட் டிசைன் பண்றது வந்து இப்ப கஸ்டமருக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு நீட் இருக்கும் இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய கம்பெனி இருக்கு அவங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் டிசைன் பண்ணி கொடுக்கணும் அதுக்கு கான்ட்ராக்ட் தான் வெளியே தான் கொடுக்குறாங்க சோ நீங்க எந்த அளவுக்கு அதுல வந்து நீங்க வந்து இதுல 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 வந்து உங்களுக்கு சேலரி வந்து நம்பர்லெஸ் உங்களுக்கு இதுல பெரிய பெரிய ஆளுங்க நிறைய சாதாரணமா இருப்பாங்க நிறைய சம்பாதிப்பாங்க இதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராடக்ட் இதுல நீங்க வந்து வெல் ரோஸ்டா இருந்தீங்கன்னா உங்களை நீங்க வந்து உங்களுக்கு சேலரி வந்து நம்பர்லெஸ் தான் இருக்கும் நீங்க என்னென்ன உங்களுக்கு கவர்மெண்ட் பாருங்க இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சோ சர்வே இன் தி கரண்ட் மார்க்கெட் கம்பெனிஸ் ஹேவ் டு ரிலீஸ் மோர் அண்ட் மோர் சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்ஸ் சாஃப்ட்வேர் ப்ராடக்ட் வந்து எல்லாத்தையும் ஒரு ஸ்கூல் வச்சிருக்காங்க ஒரு மளிகை வச்சிருந்தாங்க சாப்பிட்டு தேவைப்படுது
ஒரு ஹாஸ்டல் வச்சிருந்தாங்கன்னா இப்ப நீங்க வந்து சாப்பிட்ட பாத்ரூம் கூட சாப்பிட்டு வரணும் இனிமேல் ஃபியூச்சர்ல. ஏன்னா நம்பர் ஆஃப் பாத்ரூம்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு அதை கூட கால்குலேட் எடுத்து சாப்பிட்டு கிளீனிங் எல்லாம் நிறைய இருக்கு. சோ சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ஹெவி ஃபியூச்சர்ல சொல்றேன். சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்க ஹவ் டு என்டர் திஸ் ஃபீல்ட் வந்து ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் ஒன்னு இருக்கு. நீங்க வந்து பிசிஏ கம்ப்ளீட் பண்ண பிறகு சொல்றேன், பிசிஏ கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து இதுல நிறைய ஸ்கோப் இருக்கு. நீங்க வந்து பிசிஏ மட்டும் படிச்சுட்டு போனா உங்களுக்கு டெஃபினட்டா ஒரு பெரிய ஸ்கோப் இருக்காது. நீங்க எவ்வளவு படிக்கும் போதே நிறைய அடிஷனல் கோர்சஸ் நிறைய பண்ணணும். அடிஷனல் கோர்சஸ் இந்த மாதிரியான கோர்சஸ் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிக்கலாம், வெப் டிசைன்ஸ் படிக்கலாம், ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட், இது ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். இதுல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் லைட் ரைட் ஓகே இதுல பாருங்க. The average salary of product managers in India, $16 lakhs. Definitely, although the average product manager salary in India around 16 lakhs, அது நீங்க அதிகமா நீங்க முதல்ல டிஜிட்டல் மார்க்கெட் வேற நீங்க முக்கியமான பசங்க பார்த்தது ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் டிசம்பர் டிஜிட்டல் மார்க்கெட் இதெல்லாம் விட சேலரி பாத்தீங்கன்னா டேட்டா அனாலிஸ்ட் இதெல்லாம் விட நீங்க இது சேலரி பாத்தீங்கன்னா இது இந்த ப்ராடக்ட் மேனேஜர் தான் சேலரி ஆசையா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இட் கேன் கோ அப் டு 30 லட்சம் பர் இயர் வித் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஆடட் ஸ்கில்ஸ். உங்களுக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து உங்களுக்கு நிறைய ஸ்கில்ஸ் இருந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னா டெஃபினட்லி யூ கெட் 30 லட்சம் பர் ஆனம். 30 லட்சம்னா நீ கணக்கு போட்டுங்க ஒரு கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு சம்பளம் வரும். இது பிளாக் செயின் இண்டஸ்ட்ரி, இட் இஸ் ஒன் ஆஃப் த பாப்புலர் அண்ட் இப்போ இந்தியாவில் பிளாக் செயின் இண்டஸ்ட்ரி ரொம்ப பாப்புலாரிட்டி இண்டஸ்ட்ரி. We have discussed the year, however, when even in its few years of arrival, it has generated a lot of demand for skilled professionals and offers some of the best tech careers to freshers. As a BCA graduate, you can opt to become blockchain professionals and enter this lucrative field. Blockchain development is one of the best career options for BCA. தாராளமா படிக்கலாம். பிளாக்செயின் இண்டஸ்ட்ரியில வந்து இனி ஃபியூச்சர்ல பாருங்க அதுக்கு என்னென்னா லேர்ன் பண்ணணும் பாத்தீங்கன்னா கம்போசர், சாலிடிட்டி, கோர், பேக், இதுல வந்து இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம சாப்ட்வேர் மத்தவங்க திருடுவோம்,
நம்மள நம்ம ஒரு டேட்டா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தெலுங்கானாவில் கம்ப்ளீட் எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் வந்து சைனால ஏதோ ப்ராப்ளம் சொல்லி நான் பேப்பர்ல ஒரு நியூஸ் படிச்சேன். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஒவ்வொரு கண்ட்ரில இருந்தும் இன்ஃபர்மேஷன் திருடுறாங்க. திஸ் இஸ் அண்ட் சைபர் செக்யூரிட்டி. இது ரொம்ப இப்ப இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே சைபர் செக்யூரிட்டி செல் வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து உங்களை மாதிரி ஆளுங்க தான் தேவைப்படுது. இது எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? ஏதோ ஒரு கிரைம் எடுத்துட்டு வைங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மொபைல் எடுத்துட்டு போகுது, லேப்டாப் எடுத்துட்டு போகுது, அல்லது இன்ஃபர்மேஷன் வந்து திருடுறாங்க, அதர் சோர்சஸ் வந்து திருடுறாங்கன்னா இது வந்து ஹவு டு ப்ரொடெக்ட், எப்படி இது ப்ரொடெக்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து இப்படி இருந்தால் சைபர் செக்யூரிட்டி. இது இப்போ ரொம்ப இது வந்து எப்பயுமே இருக்கும், இதுக்கு வந்து எப்பயுமே நார்மல் டிமாண்ட் எப்பயுமே இருக்கும். இது என்னென்னலாம் படிக்கணும், வாட் யூ லேர்ன் பார்த்தீங்கன்னா, டேட்டா செக்யூரிட்டி படிக்கணும், அப்ளிகேஷன் செக்யூரிட்டி, நெட்ஒர்க் செக்யூரிட்டி, கீழே வந்து கிரிப்டோகிராஃபி. You will also have a good familiar with different tools related to this field, including CAFIA, Spark. So some are the technical words from computer science. So key level, how to this enter this field in the PG diploma software development specialization in cyber security. இது ரொம்ப பரவாயில்லை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு டிப்ளமோ இருக்கு, ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் யுவர் BCA நீங்க இந்த டிப்ளமோ படிக்கலாம், PG diploma in software development specialization in cyber security. Okay, நிறைய இன்ஜினியர் ட்ரபிள் ஷூட்டர் இந்த மாதிரி இருக்குது. இப்போ எம்சிஏ வந்து ரொம்ப நீங்க வந்து ஃபர்தர் ஒரு பிஜி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சா இன்னும் கூட சேலரி நமக்கு பேக்கேஜ் வந்து அதிகமாக கிடைக்குன்னா நீங்க வந்து உங்க காலேஜ்ல நீங்க எம்சிஏ போகும். நீங்க ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் பிசிஏ யூ ஹேவ் டு கண்டினியூ எம்சிஏ டிகிரி ஒரு காலேஜ், நீங்க உங்க காலேஜ்ல நீங்க தொடர்ந்து படிக்கலாம். ஸோ இது ஒரு கண்டினியூட்டி இருக்கு உங்களுக்கு. ஸோ எம்சிஏ வந்து ஒரு ஒரு ஒன் ஆஃப் தி ஆப்ஷன். நீங்க வேலைக்கு போகாத பட்சத்துல ஒரு பிஜி பண்ணும், பிசியோட இருந்தா சேலரி எதுவுமே வரும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கண்டினியூ யுவர் எம்சிசி. தென் நெக்ஸ்ட் லெவல் எம்சிஏ சேலரி ரேஞ்ச் ஸ்டாப். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்சிஏ படிச்சு அதுக்கப்புறம் ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் யுவர் எம்சிஏ உங்களுக்கு என்ன மாதிரியான பேக்கேஜ் கேட்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா பிசிஏல வந்து 5 lakhs சம்திங் தான் பார்ப்போம் சில இதுலாம். பட் இதுல பாத்தீங்கன்னா மினிமம் நீங்க ஆபரேஜ் சேலரி பாத்தீங்கன்னா 7 lakhs 36. இது வந்து நான் டேட்டா கலெக்ட் ஃப்ரம் சம் ஒரு கம்பெனி, அது வந்து எடுத்ததுதான். இதுல உங்களுக்கு நான் கம்ப்ளீட் டேட்டா கொடுத்துருக்கேன், உங்களுக்கு என்னென்னலாம் ஹெச்சிஎல் எவ்வளவு, எஸ்என்சிஎல் எவ்வளவு, ஐபிஎம் எவ்வளவு, உங்களுக்கு கிளியரா கொடுத்துருக்கேன். கீழே கீழே பாத்தீங்கன்னா தெரியும் டேட்டா டாடா கன்சல்டன்சி அதுல எவ்வளவு அப்படிங்கிறதுலாம் டிசிஎஸ்ல எவ்வளவு கிளியரா கொடுத்துருக்கேன். இது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். தென் நெக்ஸ்ட் திஸ் இஸ் எம்பிஏ. இப்போ எம்பிஏல உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க வந்து எம்சிஏ பிசிஏ பண்ணிருந்தீங்க, பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்ச பிறகு நீங்க எம்பிஏல பினான்சியல் மேனேஜ்மெண்ட் ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. பினான்சியல் மேனேஜ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிசிஏ பண்ணிட்டு எம்பிஏ பினான்சியல் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ஸ்ல லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இனி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு 10 to 15 years கரன்சி எதுவும் இருக்காது. நான் கரன்சி வந்து ஒரு 30 to 40% தான் கரன்சி இருக்கு. கரன்சி நோட்டா நம்ம பேப்பர் ரூபா ரூபா வச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் முன்னாடி வந்து டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இனி வந்து பேப்பர்லெஸ் கரன்சி தான் போறோம், பேப்பரே இருக்காது.
சோ அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரொம்ப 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 ஃபேமிலியரா இருக்கும். நீங்க எந்த விதமா யாருக்குமே நீங்க வந்து மணி வந்து நீங்க கேஷ் ஆப் இருக்க முடியாது, எல்லாமே டிஜிட்டல் தான். அப்போ வந்து கவர்மெண்ட் கிளியரா தெரியும் யார் எவ்வளவு டிரான்சாக்ஷன் பண்றாங்க, எந்த எவ்வளவு டிரான்சாக்ஷன் போகுது, இன்ட்ரெஸ்ட் இது டாக்ஸ் போதா, ஜிஎஸ்டி கரெக்டா கட்டலாம் அப்படின்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் மார்க்கெட்டிங் அனாலிசிஸ் இருக்கும், எல்லா பக்கமும் தவறாகும். ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து ஃபைனான்சியல் அக்கௌண்டிங், மேனேஜர் எக்கனாமிக்ஸ், ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் நிறைய எல்லா பிசினஸ் கம்யூனிகேஷன் எல்லா பக்கமும் கிட்டத்தட்ட ஒரு 30 பேப்பர் அதுலேயும் மேனேஜ்மெண்ட்ல படிப்பீங்க. ஸோ எல்லா பேட்டர் படிப்பீங்க. அப்படி படிக்கும் போது வந்து யூ கெட் மோர் நாலேஜ். நீங்க வந்து ஆஃப்டர் கப்புகள்லயே இருக்கும், நீங்க எம்பிஏ வச்சிருக்காங்க அந்த காலேஜ்ல இருந்ததுன்னா நீங்க after completing your BCA particular financial management select பண்ணீங்கனா உங்களுக்கு ஒரு next slide. okay, இதுல பாத்து பாருங்க 727k ங்கிறது 1000 ல நீங்க வெச்சுக்கலாம். ரூபாய் முன்னாடி போட்டது ரூபாய் 727k கிட்டத்தட்ட உங்களுக்கு இதோட வந்து ஜீரோ சேர்த்துங்க, 7 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட salary வரும் உங்களுக்கு. MBA salary range இந்தியா popular companies for most master business and companies MBA degree par enna nadakku varudhu adhu ungalku TCS irukku adhula edukranga neenga adhu neenga endha adhe mari MBA computer application irukku par four cell நிறைய
ஒவ்வொரு வெப்சைட் அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸ் ஹச்ஆர் ரெக்ரூட்டர் ஃபீமேல் ஜாப்ஸ் சென்னை அடுத்து ஃபீல்டு சர்வீஸ் இன்ஜினியர்ல கீழ்பாக்கத்தில் உங்களுக்கு ரியாக்ட் அப்படின்னு ஒரு இது அப்புறம் ஜூகோ ஆஃப் கேம்பஸ் இதில் ஒன்றும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சர்க்காரி ஜாப்ஸ் ரெக்ரூட்மெண்ட் அப்புறம் ஃப்ரெஷர்ஸ் வந்து கேட்குறாங்க நியூ குளோபல் டெக்னிக் இப்படி உங்களுக்கு என்னென்னலாம் கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு 2021 இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So these are all the next level. But the freelance program for PCA, it is another option for PCA graduates. There are many less known companies or startups that require professional department programming language. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீலான்ஸ் ப்ரோக்ராம் ஃபார் பிசிஎன் கண்டக்ட் பண்ணுறாங்க அதை நீங்க வந்து கொஞ்சம் பார்க்கலாம் வெப்சைட் பார்க்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க இல்லை அதை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு you got to get more knowledge from this freelancing program for PCA. அடுத்து உங்களுக்கு என்னென்ன opportunity இருக்கு பாருங்க அடுத்து the website development அடுத்து பாருங்க அதுல we are looking for freelancing web developers for one of our website new website இது வந்து graphic design உங்களுக்கு கத்து கொடுக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு ஏரியா HTML PHP website design WordPress எல்லாம் இருக்கு. அடுத்து வந்து கிரியேட்டிவ் வீடியோ அட்வர்டைஸ் யூசிங் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸிங் அது கொடுத்துருக்காங்க உங்களுக்கு 6 days left அது உங்களுக்கு இப்போ இருக்கானான்னு தெரியல அடுத்து பாருங்க. அடுத்து லுக்கிங் ஃபார் WP எக்ஸ்பர்ட் டு கேன் இன்டகிரேட் சம் ஃபங்க்ஷன்ஸ் இதுமே நான் போடும்போது அவ்வளோ டேஸ் இருந்தது. அடுத்து விப்ரோ ப்ரோக்ராம் ஸோ இது ஒரு டெக்னிக்கலாக இருக்குது நீங்க வந்து பாருங்க ஐ டோன்ட் ஹேவ் எனி ஐடியா ஃபார் திஸ் ப்ரோக்ராம் உங்களுக்கு இருந்தது அந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு திஸ் இஸ் வெரி யூஸ்ஃபுல் டு யூ. அடுத்து பின்னாடி அடுத்தது எலிஜிபிலிட்டி எல்லாம் சொல்லுவாங்க அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கு பாருங்க இந்த விப்ரோ பாஸ் சொல்லி கேண்டிடேட் மஸ்ட் பீ ஃப்ரம் எம்சிஏ அதே மாதிரி கேண்டிடேட் ஸ்கோர் ஏதோ 50% 10th இதெல்லாம் வந்து கோர்ஸ் உங்களுக்கு ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் பிசிஏ நீங்க வந்து என்னென்னலாம் படிக்கலாம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு பாருங்க நம்பர் ஆஃப் செமஸ்டர்ஸ் என்னென்ன எவ்வளவு கொடுத்துருக்கேன் எல்லாம் கம்ப்ளீட் டீடைல்ஸ் இருக்கு நீங்க காப்பி போட்டு வச்சுக்கலாம் தேவையில்லாம் அடுத்தது இப்ப நீங்க இன்டர்வியூ போடும்போது ப்ராசஸ் ஃபார் இன்டர்வியூ செலக்ஷன் ப்ராசஸ்ல உங்களுக்கு நான் அதுல மறுபடியும் அப்ளிகேஷன் தென் ரெசியூம் ஸ்கிரீனிங் அடுத்து ஸ்கிரீனிங் கால் அது அசஸ்மெண்ட் டெஸ்ட் என்னென்னலாம் பண்ணுவாங்க உங்க இதில் நீங்கள் இன்டர்வியூ போனால் சில இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் இருக்குங்கிறது நாங்கள் உங்களுக்கு ப்ராசஸ் இன்டர்வியூ ப்ராசஸ் அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் இதெல்லாம் திஸ் ஆர் தி கண்டென்ட் ஒன் இஸ் அப்ளிகேஷன் அடுத்து ரெசியூம் ஸ்க்ரீனிங் கால் அடுத்து அசஸ்மெண்ட் டெஸ்ட் அப்புறம் இன்பர்சன் இன்டர்வியூ பேக்ரவுண்ட் செக்ஸ் ரெஃபரன்ஸ் செக்ஸ் அண்ட் டெசிஷன் ஜாப் ஆஃபர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இது டிசிஷன் process of interview and selection stages at the stages of interview வந்து introduce yourself நீங்க வந்து ஒரு தடவை போனவங்க அவங்கள நிறைய கேள்வி கேட்காத முன்னாடி நீங்களே செல்ஃப் இன்ட்ரோ듀ஸ் பண்ணிக்கிறீங்க உங்க நேம் எங்க இருந்து வரீங்க எங்க காலேஜ் படிச்சீங்க ஃபாதர் என்னன்றது உங்களுக்கு நீங்க வேரியர் லாங் ஸ்டோ எங்க இருந்து வரீங்க ஃபாதர் என்னன்றது இந்த மாதிரி ஜெனரல் क्वेश्चंस தான் ஒன்னு இல்ல இன்ட்ரோ듀ஸ் பண்றது அடுத்து ஸ்மால் டாக் ரொம்ப பேசாம ஃபார் எக்ஸாம்பிள் நான் சேலம் வந்து வரேன் அப்படின்னு சொல்றது போல நிறைய சுத்தி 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 அப்படி சொல்றது போல சிம்பிளா ஆன்சர் வந்து வெரி சிம்பிள் சிம்பிளைஸ் பண்ணி சொல்றேன் இன்ஃபர்மேஷன் கேதரிங் கொஸ்டின் இதெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் கேதரிங் வந்து உங்கள்கிட்ட கேதர் பண்ணிட்டு இருக்கேன் ஸ்டேஜஸ் சொல்றாங்க இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க நெக்ஸ்ட் So this is a very important how do you track your BCA placement first of all you have to set your goal நம்ம முன்னாடி பார்த்ததா இல்லையா உங்களுக்கு நான் பாயிண்ட் ஐ கொடுக்கறேன்
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு இதெல்லாம் ஹவ் டு யூ ட்ராக் பிளேஸ்மென்ட் யூ ஹேவ் டு ரெப்ரசன்ட் யுவர்செல்ஃப் அட் தி ஃபிரண்ட் ஆஃப் தி பிரீவியர் டிசன் மேனர் டு நாட் ட்ரை டு ஷோ யுவர்செல்ஃப் ஓவர் ஸ்மார்ட் இட் மைட் பீ எ நெகட்டிவ் பாயிண்ட் ஃபார் யூ என்னன்னா பண்ணா என்னன்னா நடக்கும் அப்படிங்கிறது தான் யூ ஹேவ் டு ரெப்ரசன்ட் யுவர்செல்ஃப் அட் தி ஃபிரண்ட் ஆஃப் தி பிரீவியர் டிசன் மேனர் டு நாட் ட்ரை டு பாவ சொல்லாதானே நம்ம இன்ட்ரோ듀ஸ் பண்ணிக் கூடாது நம்ம அவங்களே சொல்லுவாங்க என்ன கேள்வியாக All the reports should not be diplomatic, right? That's the next slide. What is it? You can get the interview. Interview preparation tips. Body language during interview. We have a important body language. Body language is not the same. We have to do everything. We have to do everything. We have to do everything. We have to do body language. Body language during interview plays a very important role in making or breaking your character. என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது டு டோன்ட் அதுல வந்துருக்கு ஸ்மைல் அப்புறம் மேக்கப் கான்ட்ராக்ட் சிட் கம்ஃபர்டபிளி மிரர் யுவர் இன்டர்வியூ அதாவது சிட் கம்ஃபர்டபிளி இப்ப போஷன் சொல்லுவாங்க உட்கார போஷன் இருக்கு இல்லைங்களா அதுவே தெரிஞ்சிடும் நம்ம வந்து நம்ம எப்படி நம்மளுக்கு பிஹேவியர் ஒரு சில சைக்காலஜி நிறைய படிக்கலாம் அப்படின்னா ஒருத்தரோட ஸ்டைல் ஆஃப் சிட்டிங் ஸ்டைல் ஆஃப் ஸ்பீச் இதெல்லாம் வந்து அவங்க பிஹேவியர் டிஃபைன் பண்ணுவோம் அப்ப அதான் சொல்லுவாங்க என்னென்னலாம் வந்து நம்ம செய்யணும் செய்யக்கூடாது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மைலிங் அந்த மாதிரி இருக்கிறது வந்து இது வந்து கரெக்டாவே கிடையாது சோ அடுத்தது பாருங்க சிட் கம்ஃபர்டபிள் நல்லா உட்கார்ந்து ஸ்ட்ரைட்டா உட்கார்ந்து தூக்கு முளைக்கு ரொம்ப பலகையில இருக்காங்க ரொம்ப பதிவா இருக்க மாட்டேங்க அப்பதான் நமக்கு ஒரு நம்ம மேல ஒரு கான்பிடன்ட் ஓவர் கான்பிடன்ட் நம்ம மேல நம்ம ஒரு கான்பிடன்டா இருக்கணும் என்னென்ன செய்யுது நல்லா செய்யப்படுது நீங்க பண்ணுங்க அடுத்தது நெக்ஸ்ட் சோ ஹவ் டு யூஸ் பாடி லாங்குவேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இந்த பாயிண்ட்ல நீங்க கொஞ்சம் பாக்கணும் ஐ கான்டாக்ட் ஒருத்தர் வந்து ஸ்ட்ரைட்டா பாக்கணும் நம்ம பாங்க சைடு பார்க்க சொல்லுவாங்க சோ இட் இஸ் நாட் ரைட் வே இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க நம்ம ஸ்டேஜா தான் உட்காந்து சோ நம்ம ஐ கான்டாக்ட் வந்து அவங்க கண்ணை தான் பார்க்கணும் பேசணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் அப்பதான் நம்ம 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 கண்ணிலேயே நம்ம சில விஷயத்தை கண்டுபிடிப்போம் நம்ம நம்ம எவ்வளவு விஷயம் இல்லைங்கிறது ஐ கான்டாக்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அடுத்தது சிட் அப் ஸ்ட்ரைட் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுல எல்லாம் அவாய்ட் டச்சிங் யுவர் ஃபேஸ் ஒரு சிலர் வந்து அடிக்கடி இன்டர்வியூ பண்ணாத இது பண்ணிக்குவாங்க தலையை சொல்லுவாங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாது அடுத்தது வந்து ஸ்மைல் ஸ்டேட் ஒன் ஸ்மார்ட் ஒரே இடத்துல உட்காரணும் அடுத்து மிரர் இமேஜ் அடுத்தது ப்ரிப்பேர் இன் பிரைவேட் அடுத்து பி அவேர் இன் தி வெயிட்டிங் ரூம் அது வெயிட்டிங் ரூம்ல உட்காரணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏன்னா அங்க கேமரா வச்சிருப்பாங்க நம்ம பாட்டு சேட்டை யாருமே இல்லைன்னு சேட்டை செஞ்சுட்டு போவோம்
சோ அது அது அந்த அங்கிருந்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். சோ வந்துட்டு கேமரா இருக்கா இல்லையா நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அந்த வெயிட்டிங் வெயிட்டிங் ரூம்ல ரொம்ப பதிவமா பாத்துருக்கும். அங்க போய் சேட்டை பண்ணிட்டு பக்கத்துல பேசிட்டு போன் பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு கார்கள் விட்டு அது பாத்தீங்கன்னா அடுத்தது பர்சனல் இன்டர்வியூல ப்ரிபரேஷன் பத்தி பர்சனல் இன்டர்வியூ பர்சனல் இன்டர்வியூல நீங்க இந்த மாதிரி பண்ணணும் அதான் என்ன சொல்றதா இதான் உங்களுக்கு முன்னாடி எல்லாம் இதை பார்த்தாச்சு பாருங்க இதுல இல்லாத பாயிண்ட் நான் பண்ண சொல்றேன் ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ கீப் காம் டு நாட் வொரி அது பார்த்தாச்சு ரைட் ரைட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆ ஓகே ரைட் இது திஸ் லாஸ்ட் ஸ்லைடு பண்ணி இது உங்களுக்கு கம்ப்ளீட் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிருந்தா அது எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணிருந்தா உங்களுக்கு நீங்க எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட் ஸ்லைடு கொடுத்துருக்காங்க கிராஃபிக்ஸ் பேங்க்ஸ் பிபிஓ மல்டிமீடியா ஃபேக்கல்டி ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்ஸ் அண்ட் ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் ஏஜென்சிஸ் சாஃப்ட்வேர் system maintenance, security and surveillance, software development, game design, testing and development. இது வந்து எல்லா தரப்பும் உங்களுக்கு ஸ்லைட் இருக்குது. So I am not well versed in computer science because I am from business services. So இது வந்து எனக்கு கொஞ்சம் பெருசா நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கேன். So அதனால இதை பத்தி டீட்டெயிலாக வந்து ஹலோ Thank you, sir. Thank you, sir, for your wonderful guidance. We really enjoyed today's session. Okay, thank you, thank you. Any feedback from the student or the teachers? Thank you. It is not the answer that enlightens, but the question. So friends, please ask your queries to enlighten yourselves. Good morning, sir. Sir, I completed my UG in physics stream. But now I am doing MCA, so which job opportunity will be suitable for me while I am finding jobs? Can you please explain me? என்ன பண்ணீங்க Yes, sir.
Sir, I am K. Ram Solomon from CBU BSc Computer Science. Solomon? I am K. Ram Solomon from CBU BSc Computer Science. Clearer, Solomon. Your voice is not clear. You please speak loudly. Sir, how are you? Sir, I am K. Ram Solomon from second BSc Computer Science. Sir, is there any courses available in Solidity to learn about blockchains and smart contracts or about Solidity? Sir, whether audible? Hello. Sir, is there any courses to learn about sir? Sir, is there any courses in Tamil Nadu to learn about Thank you.
மைக்ல சொல்லு சார், ஐ ஹவ் டைப்ட் அ க்வெஸ்சன் இன் சாட் பாக்ஸ். சார் மைக் வீடியோ ஆன் ஆஃப்ல இருக்கு. சொல்லு சொல்லு ஒரு தடவை. ஹலோ ஹலோ சார், சார் இஸ் இட் ஆடிபிள்? So due to network problem, we can't continue with the question and answer. Sir, number vandu irukku, police kekkravanga kekkalam sir. Sir, adutha kelvi. Sir, it is audible? Ah, yes, yes, audible. So we have typed the question in chat box, sir. Give me the number to the student. Whether they have doubt, you please contact me directly. No problem. Okay, sir. Okay, sir. Okay, no problem. Because the, some of the technical issues are there, are here. So whether you are having doubt, any doubt regarding this, contact me directly through the phone. Okay. Thank you, sir. A sacred weapon for building the best culture is open and honest feedback. So that, friends, please give your feedback about the session. Sir, I am Junod from First MCA. This session will be useful to me clearly, clearly and understandable manner. First MCA, thank you for organizing this great session, the great presentation style with lot of opportunities to ask questions, talk about our future. We all made this session really informative and innovation. It really is grooming session that it's more than my expectation and wonderfully practical session, both professionally and personally. Thank you, sir. Thank you. Thank you for your wonderful feedback. Now we are going to do பேசுறாங்க.
Now, let us invite my friend Ms. Kavita from 2nd MCA to deliver word of thanks. Good morning. As a community, and we go about this opportunity to give word of thanks to those who have directly and indirectly contributed to this seminar and career guidance and interview grooming section organized by our computer science department. First of all, extend my most sincere thanks to the Almighty God for making today's event a resounding success. At the outset, I thank our chief guest and resource person, Dr. V. Siddhartha Sankar. We are really enlightened with your knowledge and presence. I would like to thank our principal, Dr. T. Nagarajan, and our director, Dr. A.M. Dhoni Melvin, for their enthusiastic support. I thank our convener, Mr. S. Rajan, HOD and assistant professor in Department of Computer Science, for his motivation and support. I extend my thanks to Ms. P. Jyoti Lakshmi, the student organizer of this webinar, and Mr. Ponnuthurai, who designed the webinar invitation. A special thanks to the organizing team, teaching staff, who are the backbone of this event, and non-teaching staff for their unflinching support and coordination. Our heartfelt thanks to our students for active present participation with these warm words and a kind message. We move to the end of today's seminar. Thank you. Okay. Okay, thank you. Thank you. Now we end the session with national anthem. ரெக்கார்டிங் ஆஃப் ஆயிடுச்சு. லீவ் பண்ணிடலாமா பாபா மேம்? மீட்டிங்க என் பண்ணிடலாம்ல, ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிட்டேன். மீட்டிங்க என் பண்ணிடலாம்ல? சார் போயிட்டாங்கல்ல மேம். தேங்க்ஸ். எப்படிங்களா? முடிச்சிட்டாங்களா? வாங்க சார் இருக்காங்க. சார் இருக்காங்க இல்ல? இருக்காங்க மேம். இந்த காயத்ரி இருக்குல்ல மேம்? இருக்காங்க.
காயத்ரி எங்கள்கிட்ட இருக்கு லெஃப்டா மேம் சார் ஓகே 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 மேம் ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் முடிஞ்சதுல மேம் அப்போ சொன்னா மேம் ஆ ஓகே மேம் அந்த நாங்க வெளியே வந்துட்டோம் அங்க அங்க ஸ்டாப் பண்ணி வெளியே வாங்க ரெக்கார்டிங் ஸ்டாப் Thank you.